வணக்கம். நாம் இன்று 2 ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின் அது வேலை செய்யும் விதத்தை பற்றி இந்த ஒரு காணொளி காட்சியில் நாம் முழுமையாக பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக இந்த 2 ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின் ஆனது 2000 வருடத்திற்கு முன்னதாக வரைக்கும் 2 வீலர்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதற்கு அப்புறமாக மொப்பட்டுகளில் மட்டுமே, சிறிய ரக வாகனங்களில் மட்டுமே அந்த இன்ஜினானது பயன்படுத்தப்பட்டு வந்தது. மோட்டார் சைக்கிளில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை அதில் பயன்படுத்தப்பட்டது. இது ஏன் இவ்வாறு செய்தார்கள் என்றால், இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினில் இருந்து வரும் எக்ஸாஸ்ட் கேஸ் ஆனது காற்றை அதிகமாக மாசுபடுத்துவதனால் இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினுடைய பயன்பாட்டை வெகுவாக குறைக்க தொடங்கினார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட மொப்போட்டுகளிலும் அதிகமாக 4 ஸ்ட்ரோக் இன்ஜினே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இருந்தாலும் இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆனது எப்படி வேலை செய்கின்றது என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினில் பாகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு பிளாக் இருக்கும். பிளாக்கில் ஒரு ஹெட்டு ப்ளஸ் இந்த பிளாக்கில் பிஸ்டன் ஆனது மேலும் கீழும் மூவ் ஆகுவது போல் இருக்கும். இந்த பிஸ்டனின் தலைப்பாகமானது டூம் ஹெட்டில் அமைத்திருப்பார்கள். இந்த தலைப்பாகமானது ஒரு மாதிரி டூம் ஹெட்டில் அமைத்திருப்பார்கள். இந்த பிஸ்டனை கனெக்டிங் ராடு மூலமாக கிராங்க் ஷாஃப்டில் இணைத்திருப்பார்கள். இதில் கிராங்க் கேஸ் ஒன்று, கிராங்க் கேஸ் என்றால் எப்படி சூட்கேஸ் என்று சொல்கிறோமோ அதேபோல் இந்த கிராங்க் ஷாஃப்டை மூடி இருக்கக்கூடிய ஒரு பெட்டிக்கு இது கிராங்க் கேஸ் என்று அழைப்பார்கள். இதில் வால்வானது வராது. எப்படி 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் இன்லெட் வால்வ், எக்ஸாஸ்ட் வால்வ் என்று அமைக்கப்பட்டுள்ளதோ அதுபோல இதில் அந்த வால்வுகள் ஆனது அமைக்கப்பட்டிருக்காது. அதற்கு பதிலாக போர்ட் சிஸ்டமானது இதில் பயன்படுத்தப்பட்டு வரும். போர்ட் என்றால் துளை. அப்படி பார்க்கும் பொழுது இதில் ஒரு இன்லெட் போர்ட் ஒன்று இருக்கும், எக்ஸாஸ்ட் போர்ட் ஒன்று இருக்கும், கூடுதலாக டிரான்ஸ்ஃபர் போர்ட் என்று 3 போர்ட்டுகளானது அமைக்கப்பட்டிருக்கும். இந்த போர்ட்டுகளை அந்தந்த டைமிங் படி பிஸ்டனே திறந்து மூடும் அளவுக்கு அதில் அந்த மெக்கானிசத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இந்த போர்ட்டுகளை அந்தந்த டைமிங் படி நமக்கு இந்த பிஸ்டனை மூடி திறக்கும்படியாக அமைந்திருக்கும். பொதுவாக இன்ஜினில் நாம் ஏற்கனவே தெரியும் 4 நிகழ்ச்சிகளானது நடைபெறுகின்றது. சக்சன், கம்ப்ரஷன், பவர், எக்ஸாஸ்ட் என்ற ஒரு 4 நிகழ்ச்சியானது இன்ஜினில் நடைபெறுகின்றது. ஆனால் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை பொறுத்தளவு ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கிற்கும் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும். ஆனால் 2 ஸ்ட்ரோக் இன்ஜினில் இரண்டே ஸ்ட்ரோக்கில் அந்த 4 நிகழ்ச்சிகளும் நடைபெற்றுவிடும். ஆனால் 4 ஸ்ட்ரோக்கில் அந்த 4 நிகழ்ச்சிகளும் 4 ஸ்ட்ரோக்கில் நடைபெறுவதால் அதற்கு 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். இது அதே 4 நிகழ்ச்சிகளும் 2 ஸ்ட்ரோக்கில் நடைபெறுவதால் இது 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் என்று அழைக்கப்படுகின்றது. அப்பொழுது பார்க்கும் பொழுது இதில் 2 ஸ்ட்ரோக்காக பிரிக்கின்றார்கள். ஒன்று அப்வார்டு ஸ்ட்ரோக், இன்னொன்று டவுன்வார்டு ஸ்ட்ரோக் என்று 2 ஸ்ட்ரோக்குகளாக அதை பிரிக்கலாம். இந்த 2 ஸ்ட்ரோக்குகளிலும் அதாவது இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குகளிலுமே நமக்கு 2 நிகழ்ச்சிகளானது நமக்கு நடைபெறுகின்றது. இப்போ நாம் இந்த டவுன்வார்ட் ஸ்ட்ரோக்கை எடுத்துக்கொண்டோம் என்றால் பிஸ்டன் ஆனது நாம் அப்வார்ட் ஸ்ட்ரோக்கை நாம் எடுத்துக்கொள்வோம். பிஸ்டன் ஆனது பிடிசியில் இருந்து டிடிசியை நோக்கி செல்வதாக நாம் வைத்துக்கொண்டால் பிஸ்டன் கீழே இருந்து மேலே ஏறுகிறது. அதாவது பிடிசியில் இருந்து டிடிசியை நோக்கி செல்லும் பொழுது நமக்கு ஏற்கனவே உறிஞ்சப்பட்ட அந்த கலவையானது, அதாவது இந்த டிரான்ஸ்ஃபர் போர்ட்டு மூலமாக ஏர் ஃபியூல் மிக்சரானது உள்ளே சென்று இருக்கும். இந்த இதையும் லைட்டாக கம்பைன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் போர்ட் வழியாக ஏற்கனவே இந்த ஏர் ஃபியூல் மிக்சரானது சென்றிருக்கும். அப்பொழுது இந்த எக்ஸாஸ்ட் போர்ட்டை
இந்த எக்ஸாஸ்ட் போர்ட்டை எப்பொழுது இந்த பிஸ்டனானது மூட ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது இங்கே கம்ப்ரஷனானது நிகழ்த்தப்படுகின்றது, கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கானது நிகழ்த்தப்படுகின்றது. அதே சமயம் கீழிருந்து, அதாவது பிடிசியிலிருந்து மேல் நோக்கி செல்லும் பொழுது பிஸ்டனின் அடிப்புறத்தில், அதாவது கிராங்கேஸில் நமக்கு ஒரு பார்சியல் வேக்கமானது ஏற்படுத்தப்படுகின்றது, ஒரு வெற்றிடத்தை கிராங்கேஸில் ஏற்படுத்தப்படுகின்றது. அப்பொழுது இந்த இன்லெட் போர்ட்டானது நமக்கு கார்பரேட்டருடன் தொடர்பை ஏற்படுத்தியிருக்கும். அதில் ஒரு ரீடு வால்வ் என்று சொல்வார்கள். அந்த ரீடு வால்வ் மூலமாக நமக்கு பெட்ரோலும் காற்றும் கலந்த கலவையானது இந்த கிராங்கேஸுக்குள் நுழைகின்றது. இதில் இன்னொன்று குறிப்பிட வேண்டுமென்றால், இந்த பெட்ரோலும் ஏரும் கலந்த கலவையில் ஆயிலும் மிக்ஸ் செய்திருப்பார்கள், ஆயிலையும் கலந்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜின்களுக்கு லூப்ரிகேஷன் ஆனது நாம் எரிபொருளோடையே கலந்து அனுப்புவோம். அதனுடைய டென்சிட்டி அதிகமாக இருப்பதனால் நமக்கு இந்த கிராங்க்ஷாஃப்ட் கனெக்டிங் ராடுகளில் அது படர்ந்து கொள்ளும். பெட்ரோல் ஆனது நமக்கு வேபராக எவாப்ரேட் ஆகிறதுனால அது தனியாக எவாப்ரேட் ஆகும். அப்பொழுது பிஸ்டனானது அப்வார்ட் ஸ்ட்ரோக்கில் போகும் பொழுது பிஸ்டனுக்கு அடிப்புறத்தில் சக்சனும் பிஸ்டனுக்கு மேற்புறத்தில் கம்ப்ரஷனும் நமக்கு நடைபெறுகின்றது. அப்போ ஒரே ஸ்ட்ரோக்கில் 2 நிகழ்ச்சிகளானது நடைபெற்று விடுகின்றது. கம்ப்ரஷன் எண்டில் டவுன்வார்ட் ஸ்ட்ரோக், கம்ப்ரஷன் எண்டில் என்ன செய்கிறது என்றால் நமக்கு ஏர் ஃபியூல், அதாவது ஏர் ஃபியூல் மிக்சர், அந்த கம்ப்ரஷன் எண்டில் ஸ்பார்க் பிளக் மூலம் நமக்கு ஸ்பார்க்கை தெளிக்கப்படுகின்றது. தெளித்தவுடன் எக்ஸ்ப்ளோஷன் ஆனது நடைபெறுகின்றது. அப்போ பவர் ஸ்ட்ரோக் கிடைத்தவுடன் என்ன செய்யும்? பிஸ்டனை கீழே தள்ளிவிடும் பொழுது எரிந்த புகையானது பவர் ஸ்ட்ரோக்கும் நடக்கும். அதே சமயம் எக்ஸாஸ்ட் போர்ட்டானது ஓப்பன் ஆகி நமக்கு எரிந்த புகையும் நமக்கு வெளியேறிவிடும். இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இப்படி எக்ஸாஸ்ட் கேஸ் வெளியேறி கொண்டிருக்கும் பொழுது இந்த டிரான்ஸ்ஃபர் போர்ட்டும் ஓப்பன் ஆகும். டிரான்ஸ்ஃபர் போர்ட் ஓப்பன் ஆகும் பொழுது கீழே நமக்கு பிஸ்டனுக்கு கீழே ஒரு அழுத்தம் ஏற்பட்டு இந்த ஏர் ஃபியூல் மிக்சரானது இந்த டிரான்ஸ்ஃபர் போர்ட் வழியாக நமக்கு சிலிண்டருக்குள் செல்கின்றது. இப்போ இதில் ஏன் இந்த டூம் ஹெட் மாதிரி அமைச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த டூம் ஹெட் இருப்பதனால இந்த எக்ஸாஸ்ட் கேஸ் வெளியேறும் பொழுது கிட்டத்தட்ட இந்த எக்ஸாஸ்ட் போர்ட்டும் டிரான்ஸ்ஃபர் போர்ட்டும் சமமான நிலையில் இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இருந்தாலும் அது ரெண்டும் ஒரே மாதிரி இருப்பது போல் நமக்கு தோன்றும். அப்பொழுது ஏர் ஃபியூல் மிக்சரும் எக்ஸாஸ்ட் கேஸ் வழியாக அதிகமாக வெளியேறி விடாமல் இருப்பதற்கு இந்த டூம் ஹெட்டானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதில் பட்டு போகும் பொழுது இதனுடைய டைரக்ஷன் ஆனது மாற்றப்படுகின்றது. டைரக்ஷன் மாற்றப்படும் பொழுது எக்ஸாஸ்ட் கேஸ் வெளியேறும் சமய பட்சத்தில் இங்கே இந்த ஏர் ஃபியூல் மிக்சரானது இந்த சிலிண்டருக்குள் நிரப்பப்படுகின்றது. இருந்தாலும் ஒரு சிறிதளவாவது அந்த ஏர் ஃபியூல் மிக்சரானது இந்த எக்ஸாஸ்ட் கேஸுடன் கலந்து வெளியேறுவதனால் நமக்கு காற்றில் மாசை அதிகம் ஏற்படுத்துகின்றது. எனவே தான் நாம் இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை நிறுத்துவதற்கு, அதாவது அதை பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடு விதித்திருக்கின்றார்கள். அப்பொழுது டவுன்வார்ட் ஸ்ட்ரோக்கில் பிஸ்டனானது டிடிசியிலிருந்து பிடிசியை நோக்கி வருவது எப்படி என்றால் பவர் ஸ்ட்ரோக் ஏற்படுகிறது. பவர் ஸ்ட்ரோக் ஏற்படுகின்ற பட்சத்தில் அப்படியே எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கும் நமக்கு ஏற்படுகின்றது. அப்பொழுது ஒரு சுற்றில் நமக்கு ஒரு பவர் கிடைக்கின்றது. அதாவது 2 ஸ்ட்ரோக் என்றால் 180 டிகிரி கிராங்க் ஷாஃப்டானது சுழட்டப்படுகின்றது. அப்போ 180 360, அப்போ ஃப்ளைவீல் ஆனது 360 டிகிரியாக சுழட்டப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு 360 டிகிரிக்கு ஒருக்கவும் நமக்கு பவர் ஸ்ட்ரோக்கானது நடைபெறுகின்றது. அதனால் நம்மளுடைய 2 ஸ்ட்ரோக் இன்ஜினுடைய ஆர்பிஎம் அதிகமாக இருக்கும், பிக்கப் ஆனது அதிகமாக இருக்கும். எனவே தான் இதை 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது 2 ஸ்ட்ரோக்கில் 4 நிகழ்ச்சிகள், அதாவது சக்சன், கம்ப்ரஷன், பவர், எக்ஸாஸ்ட் என்ற 4 நிகழ்ச்சிகளும் நடந்து முடிவதனால் இதற்கு 2 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் என்று அழைக்கப்படுகின்றது. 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 2 ஸ்ட்ரோக்
இப்பொழுது இந்த படத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த அனிமேஷனில் உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். பிஸ்டன் கீழிருந்து மேலே போகிற மாதிரி வைத்தோம் என்றால் கம்ப்ரஷன் அண்டு சக்ஷன் ஆனது நடைபெறுகிறது. இந்த சக்ஷன் அதாவது நடக்கக்கூடிய, அதாவது இன்லெட் போர்ட்டில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு வால்வானது நமக்கு திறந்து மூடுவது போல் காண்பிக்கப்படுகிறது. ஏனென்றால் பிஸ்டனானது மேலே ஏறும் பொழுது நமக்கு ஏர்ஃபியூல் மிக்சரானது உள்ளே வருகிறது. இந்த வால்வு இல்லை என்றால் திரும்பவும் நாம் பிஸ்டனானது மேலிருந்து கீழே இறங்கும் பொழுது இந்த கிராங்கேஸில் உள்ள கேஸ் ஆனது திரும்பவும் மீண்டும் இன்லெட் போர்ட் வழியாக வெளியேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே அதை தடுப்பதற்குத்தான் நாம் இந்த மாதிரி ஒரு ரீடு வால்வை பயன்படுத்தி அதை கட்டுப்படுத்துகின்றோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரீடு வால்வு ஒரு பிளேடு மாதிரி தான் இருக்கும். இந்த பிளேடு வந்து சக்ஷன், அதாவது உள்ளே இன்லெட் வால்வ் வழியாக, அதாவது இன்லெட் போர்ட் வழியாக உள்ளே வரும் பொழுது இந்த வால்வ் ஓப்பன் ஆகும். இங்கிட்டிருந்து ஆப்போசிட் சைடில் அந்த கேஸ் ப்ரெஷர் இருந்துச்சு அப்படின்னா இது மூடிக்கொள்ளும். இந்த படத்தையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அதாவது சக்ஷன் கீழே இருந்து மேலே ஏறும் பொழுது ஏர்ஃபியூல் மிக்சர் இந்த வால்வை திறந்து கொண்டு உள்ளே நுழைகிறது. அதே சமயம் பிஸ்டன் ஆனது கீழே இறங்கும் பொழுது இங்கே ஏற்படுகின்ற அழுத்தமானது டிரான்ஸ்ஃபர் போர்ட் வழியாகத்தான் நமக்கு மேலே செல்ல வேண்டுமே ஒழிய இந்த இன்லெட் போர்ட் வழியாக மீண்டும் செல்லக்கூடாது. இந்த ஜூம் பண்ணி காமிச்சிருக்காங்கல்ல, இதை நன்றாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு விளங்கும்படியாக இருக்கும். இது இந்த மாதிரி டேப்பராக இருக்கிறதுனால நம்ம இங்கே ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது இந்த வால்வானது அடைத்து கொள்ளும். மீண்டும் இன்லெட் போர்ட் வழியாக நமக்கு கார்பரேட்டர் வழியாக வெளியே செல்லாது. எனவே தான் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் உள்ள அனைத்து வாகனங்களிலும் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின்களில் இந்த ரீடு வால்வானது இன்லெட் போர்ட்டில் பயன்படுத்தப்படும். இது இல்லை என்றால் இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் இயங்குவதற்கு மிகவும் சிரமப்படும், இயங்காது என்றே நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த காணொளியை பார்த்தீர்கள் occurs when the air fuel mixture enters the crankcase. It's then transferred from the crankcase to above the piston. நாம் இதை தவிர்த்துட்டு கூட இந்த ஸ்ட்ரோக்ல பிஸ்டனானது பிடிசியிலிருந்து டிடிசியை நோக்கி செல்கின்றது. இங்கே பார்த்தீர்கள் என்றால் இன்லெட் போர்ட் வழியாக ஏர் ஃபியூல் மிக்சரானது உள்ளே செல்கின்றது. அப்பொழுது கம்ப்ரஷன் சேர்ந்து நடக்கின்றது. இப்பொழுது பவரானது நிகழ்த்தப்பட்டு பிஸ்டன் கீழே இறங்குகிறது. அதே சமயம் நமக்கு எக்ஸாஸ்ட் கேஸும் வெளியேறுகின்றதாக இருக்கின்றது. இதை நன்றாக கவனித்தீர்கள் என்றால் தெரியும். ஏர் ஃபியூல் மிக்சர் உள்ளே வருது, அதே சமயம் கம்ப்ரஷன் பவர் ஆனவுடன் பிஸ்டன் கீழே இறங்குகிறது. பவர் இரண்டும் சேர்ந்தால் எனவே தான் நாம் expanding gases drive the piston down and turn the crankshaft, which pushes the piston back up the cylinder. காணொளியானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஓகே அன்பர்களே, இந்த காணொளியை நீங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினானது எப்படி வேலை செய்கின்றது என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினானது தற்பொழுது அதிகமாக பயன்பாட்டில் இல்லை என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். நன்றி நன்றி நன்றி.